ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு பப்ளிக் பிளேஸ்லையோ இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி சர்க்கிள்லையோ ஸ்னீஸ் பண்ணுறீங்க, தும்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக அந்த கூட்டத்தில் ஒருத்தர் வந்து மே காட் பிளேஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ஏன் இன்னைக்காக யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இதுக்கு ரீசன் வந்து ஒரு மூட நம்பிக்கை தாங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ஸ்னீஸ் பண்ணும்போதோ நம்ம ஹார்ட் பீட் வந்து ஸ்டாப் ஆகும். ஸோ மற்றவங்க மே காட் பிளேஸ்ன்னு சொல்லும் போது அந்த ஹார்ட் பீட் ஸ்டாப் ஆகிறத ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இதை ஒரு மூட நம்பிக்கையாக வந்து பழக வச்சு தான், ஒரு பழக்க வழக்கம் தான். ஸோ அது நம்ம தான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இது ஆரம்பிச்சு வச்சது வந்து போப் கிரிகாரி ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒருத்தர். ஸோ இந்த மாதிரி நிறையா அப்டேட்ஸ் வந்து நிறைய இன்ஃபர்மேஷனல் ஃபேக்ட்ஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். நம்ம சேனலில் புதுசாக வருங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.